குட் மார்னிங் எவ்ரி ஒன். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே தான் ஏற்காடு ஹில் ஸ்டேஷனில் தான் இருக்கேன். நேற்று இல்லை போன வீடியோவோட கண்டினியூஷன் இது. இப்போ வந்து ஏற்காடு மேலே என்னென்ன இடம்லாம் இருக்குன்றதை சுற்றி பார்ப்போம். மோஸ்ட்லி நான் எல்லா இடத்துக்குலாம் போகல, ஒரு வாட்டர் ஃபால்ஸு, ஒரு வியூ பாயிண்ட்டு, அதுக்கப்புறமா கீழே இறங்கி போக வேண்டியது தான். ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்ருவோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஏற்காடு லேக்குக்கு பக்கத்துலேயே வந்து இந்த காஃபி ஷாப் இருக்குது. லொக்கேஷனும் செம்மையான லொக்கேஷனில் இருக்குது. அதே மாதிரி காஃபி ஷாப்பும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. ஸோ இங்கேயே உட்காந்து ஒரு காஃபியும் சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். சாப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரைடை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, ஃபில்ட்ரு காஃபியும் கிடச்சிது, அதே மாதிரி சிம்பிளான சாண்ட்விச்சும் கிடச்சிது. பர்ஃபெக்ட். அதே மாதிரி வியூவும். ஸோ லேக்கை பார்த்துட்டே வந்து உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம். உண்மையிலே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புவோம். லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து நம்ம இப்போ சாப்பிட்ட ஹோட்டலு. அதுக்கு முன்னாடி தான் வந்து நான் பைக்கை பார்க் பண்ணியிருந்தேன். ஏன்னா இங்கே வந்து பார்க்கிங் இல்லை, அதனால் வந்து அங்கே முன்னாடி பார்க் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம நேராக வந்து கிளியூர் வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி சண்டே மார்னிங், அதனால் வந்து கொஞ்சம் கூட்டம் இருக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. நம்மளோட மெயின் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிரைவில் போகணும், அதுக்கப்புறமா அங்கே போய் இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஸோ கூட்டமாக இருந்ததுனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கூட்டம் இல்லாமல் இருந்ததுன்னா குளிப்போம், கூட்டம் நிறையா இருந்ததுன்னா குளிக்காமலே திரும்ப வந்துடுவோம், அவ்வளோதான். லெஃப்ட் சைடில் வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்குன்னு நினைக்கிறேன். செம கூட்டமாக இருக்குது, ஃபுல்லாக பசங்க ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. செம பேக்காக இருக்குது வீக்கெண்டுன்றதுனால. தண்ணியோட சத்தம் கேட்குதுங்களா? ரைட் சைடில் வந்து கீழே வந்து தண்ணி ஓடுது, செம்மையாக இருக்குங்க, பார்க்குறது சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த சிட்டியெல்லாம் விட்டு கொஞ்சம் டீப் ஃபாரஸ்ட் உள்ளே வந்துட்டோம். ரோடு வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. சேர் இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுக்கலாம், ஓகே தான். சேர் இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம், ஸ்லிப்பாகி விட்டுரும். அந்த மாதிரி நிறையா இடம் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் ஸ்லோவாக ஓட்டுறது தான் நல்லது. அதே மாதிரி ஏற்காடில் வந்து பைக் ரெண்டெல்லாம் கிடைக்கிது. ஸோ நிறையா பேர் வந்து கானிட்டிக்கில் சுற்றதை நான் பார்த்தேன். இப்போ எனக்கு முன்னாடி போய்ட்டு பார்த்தீங்களா, அதுவும் ரெண்டல் பைக் தான் நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சப்போஸ் நீங்கள் பைக் இல்லாமல் வந்தீங்கனாலும் இங்கே சுற்றுறதுக்கு வந்து பைக் ரெண்டில் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து வாட்டர் ஃபால்ஸோட பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. உண்மையிலே இந்த இடத்துல இவ்வளோ நல்லா ஒரு பார்க்கிங் கட்டியிருக்காங்க, உண்மையிலே செம. எனக்கு வந்து பார்க்கிங்க்கு நல்ல இடம் கிடச்சிதுன்னு வச்சுக்கலாம், ரொம்ப ஹாப்பி ஆகிடுவேன். ஸோ வண்டியை வந்து சேஃபாக பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வாட்டர் ஃபால்ஸுக்கு போவோம். ஸோ இப்போ நம்ம வண்டியெல்லாம் பார்க் பண்ணியாச்சு. பார்க்கிங் வந்து 15 ரூபா வாங்கினாங்க. ஸோ இப்போ வந்து தண்ணியோட சத்தம் கேட்குதுங்களா? ரைட் சைடில் வந்து கீழே தண்ணி போகுது. நம்ம வாட்டர் ஃபால்ஸ் போகணுன்னா கீழே இறங்கி போகணும், அங்கேருந்து தான் வந்து வாட்டர் ஃபால்ஸை பார்க்க முடியும். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி ரோட்டில் ஒரு 500 மீட்டர் நடக்கணும். அதுக்கப்புறமா படிக்கட்டு வரும், அதில் வந்து ஒரு 500 மீட்டர் நடக்கணும். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் கீழே போயிட்டு திரும்ப 1 கிலோமீட்டர் மேலே வர மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம படிக்கட்டு இருக்கிற ஏரியாவுக்கு வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளாட்டான இடம்லாம் முடிஞ்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு பார்க்கறதுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் தெரியுது, ஏன்னா வந்து ரொம்ப ஸ்லோப்பாக இருக்குது. என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது. ஆனால் வியூ சூப்பராக இருக்குங்க. மழை பெஞ்சு விட்டதில்ல, அதனால் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இறங்கி போகிறது அவ்வளோ கஷ்டம் கிடையாது, போயிடலாம். பட் ஆனால் ஏறி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், ஏன்னா ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கனால. அதே மாதிரி ஏறி வர்றவங்கள நான் பார்க்குறேன், அவங்களோட நிலமையை பார்க்கும்போதே தெரியுது இது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குன்னு. ஓ, இந்த இடத்துல இன்னொரு கடைலாம் இருக்குங்க. இங்கே வந்து கூல்ட்ரிங்க்ஸு, காஃபி, டீ, சூப்பு, அப்புறமா பஜ்ஜி, அந்த மாதிரி நிறைய ஐட்டம் கிடைக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனையே இல்லை. வர வழியில் டயர்ட் ஆகிட்டுன்னு வச்சுங்களேன், இங்கே ஏதாவது சாப்பிட்லாம். வேகமாக நடந்து வந்து அந்த க்ரௌடு இருக்கிற இடத்துல வந்து தாண்டி வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து வியூ சூப்பராக இருக்குது. ஏற்கனவே நான் இப்போ வந்து ஒரு 800 மீட்டர் நடந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து வாட்டர் ஃபால்ஸ் வந்துடும். எனக்கு சத்தம் கேட்குது, தண்ணி சத்தம் கேட்குது நல்லா. ஃபைனலி நம்ம வந்து கிளியூர் வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. வாட்டர் ஃபால்ஸும் ரொம்ப பெருசாக இருக்குது, க்ரௌடும் நிறையாவே இருக்குது வீக்கெண்டில், அதனால். ஸோ நான் எதிர்பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரிய பஞ்சாக வந்து தண்ணி மேலேருந்து ஊற்றுன்னு நினச்சேன். பட் இங்கே வந்து வித்தியாசமாக இருக்குது. ஃபுல்லாமே ராக்கு, அதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து தண்ணி விழுந்து வர்றது. இது வந்து வித்தியாசமாகவே இருக்குது, பார்க்குறது நல்லாயிருக்கு. இதே க்ரௌடு கம்மியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கீழே இறங்கி வந்துட்டேன். இந்த இடம் வந்து குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு இடம் அங்கே மரத்துக்கு பக்கத்தில், அங்கேயும் வந்து உட்காந்து குளிக்கிற மாதிரிலாம் இடம் இருக்குது. மேலே வந்து ஆளுங்கள்லாம் ஏறி போகிறாங்க. வாட்டர் ஃபால்ஸுக்கு பாதி வரைக்கும் ஏறி போகிறாங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கு கொஞ்சம் டெரராக தான் இருக்குது. பப்ளிக் பார்த்தீங்களா, செமல்ல எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஷூ நனையாமல் எவ்வளோ தூரம் வாட்டர் ஃபால்ஸு கிட்டே போக முடியுமோ அவ்வளோ தூரம் கிட்டே போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப வந்துடுவோம். இன்றைக்கி குளிக்கிற பிளான்லாம் ஒன்றும் இல்லை. மழை பெஞ்சதுனால தண்ணி வந்து கொஞ்சம் இந்த ப்ரௌன் கலரில் தான் இருக்குது. பட் ஆனால் தண்ணி நிறையாவே வருது. மழை பெய்யாமல் இருந்ததுன்னா இந்தளவுக்கு தண்ணி வருமானு தெரியல.
கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் வந்து உண்மையிலேயே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட வித்தியாசமாகவும் நல்லாவும் இருந்தது, அதேமாதிரி பெருசாகவும் இருந்தது. ஸோ இங்கேருந்து கிளம்புறதுக்கான டைம் வந்துச்சு, கிளம்பி வந்துட்டு தான் நம்ம வரும்போது இந்த பக்கமாக தான் படிக்கட்டு வழியாக வந்தோம். மெயின் வாட்டர் ஃபால்ஸுக்கு போனோம்னா நேராக போகணும், பப்ளிக்லாம் போகிறாங்களா அந்த வழியாக தான் போனோம். பட் ஆனால் இன்னொரு படிக்கட்டு கீழே போகுது பாருங்கள், இது வந்து சேதம் அடைஞ்சிருச்சு. பட் ஆனால் இந்த பக்கமாக போனாலும் வாட்டர் ஃபால்ஸுக்கு போகலாம். இந்த பக்கம் ஒன்றும் ஆபத்து இல்லைல்ல? ஓகே மேடம், தேங்க்யூ. ரொம்ப தூரமா? பக்கத்துல தானா? ஓகே. ஸோ இங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டேன் நான், இந்த பக்கமாக போனால் எந்த பிரச்சனையும் இல்லாதது. அவங்க என்ன சொன்னாங்க, நிறையா பேர் போகிறாங்க, போயிட்டு வருவாங்க, அதே மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் வந்து நம்ம இந்த பக்கமாக போய் பார்ப்போம். என்ன கொஞ்சம் ரூட்டு ரொம்ப மோசமாக இருக்குது, கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சு விட்டதுனால நிறையா செடி முளைச்சிருச்சு. ப்ளஸ் வந்து படிக்கட்டே தெரியாத அளவுக்கு வந்து மண் இருக்குது, மண் மூடிருச்சு, சுத்தமாக வழியே தெரியலங்க. அப்படின்னு நேராக நடந்து போயிட்டே இருக்கேன் இந்த காம்பவுண்ட் சோரை ஒட்டி. பட் ஆனால் பாதை தெரியுது, நிறைய பேர் நடந்து போயிருக்காங்க இந்த பக்கமாக. இப்போ நான் எண்டுக்கே வந்துட்டேன். இதுக்கப்புறமா வந்து எனக்கு வந்து கிளியராக எந்த வழியும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு நேராக தான் போகணுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் செடி நிறையா இருக்குது, ஃபுல்லாகவுமே மூடி இருக்குங்க. ஃபுல்லாகவுமே மூடி இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டம். இந்த இடம் தான் வந்து கொஞ்சம் ஓப்பனாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கமாக தான் போகணுன்னு நினைக்கிறேன். தண்ணி சத்தம் கேட்குது, முன்னாடி வந்து வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. பட் ஆனால் வந்து பாதை ரொம்ப மோசமாக இருக்குது. எந்த இடத்துல பள்ளம் எந்த இடத்துல கல் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு டீப்பாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் தனியாக வந்திருக்கேன், ஆனால் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு போகிறது நல்ல விஷயம் கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். சுத்தமாக பாதையே தெரியல, எந்த பக்கம் போகிறதுனே எனக்கு சுத்தமாக கன்ஃபியூஸாக இருக்குது. ஸோ அதனால் நான் திரும்ப வந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் தான் போகணும், பட் ஆனால் ரொம்ப டீப்பாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ரிட்டர்ன் வந்துட்டேன். இன்னொரு தடவை நம்ம குரூப்பாக வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ போய் பார்ப்போம். ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரெக்கிங் பண்ணி மேலே ஏறி வந்துட்டேன். இப்போ அந்த ஃப்ளாட்டான இடத்துக்கே வந்துட்டேன். அந்த பாட்டெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். கொஞ்சம் டஃப்பு தான் ஏறி வர்றது. இப்போ வந்து ரொம்ப டயர்டாக இருக்கேன். போய் ஏதாவது சாப்பிட்டு அதுக்கப்புறமா ரைடை கண்டினியூ பண்ணுவோம். நம்ம பைக் பார்க் பண்ணோம்ல, அங்கேயே வந்து நிறையா கடைகள்லாம் இருக்குது. அங்கேயே ஏதாவது சாப்பிடுவோம், சிம்பிளாக ஏதாவது சாப்பிட வேண்டியது தான். ரொம்பவும் சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ், என்ன சொல்கிறது, பிரெட் ஆம்லேட். இதை சாப்பிட்டு நம்ம கிளம்புவோம். ஓகே, இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்காக. ஏற்காடில் வந்து நிறையா வியூ பாயிண்ட் இருக்குது. பட் ஆனால் இது வந்து ஏற்காட்லேயே ஹையஸ்ட் பாயிண்ட் இது தான். ஸோ இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 15 நிமிஷத்தில் போயிடலான்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சிட்டியெல்லாம் தாண்டி டீப் ஃபாரஸ்ட் உள்ளே வந்தாச்சு. வர ரைட்டில் வந்து உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், வர ரைட் தான் எடுக்கணும். அது வந்து நேராக வியூ பாயிண்ட்டுக்கு போகுது. இன்றைக்கி ஏற்காடு வந்து ரொம்பவே அழகாகவே இருக்குது. போகிற ரோடெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள், பெஸ்ட்டு. ரோடு பார்த்தீங்களா, மேலே போகுது, செமையாக இருக்குல்ல. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே பள்ளம். எனக்கு தெரிஞ்சு ஏர்லி மார்னிங் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மேகம்லாம் வந்து நம்ம கீழே இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வெயில் இருக்கிறதுனால மேகம்லாம் இல்லாமல் இருக்குது. உண்மையிலேயே போக போக ரோடு மேலே போயிட்டே இருக்குங்க. வியூ பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஹைட்டில் நம்ம வந்திருக்கோன்னு. ரோடும் அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. உண்மையிலே ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் செமையாக இருக்குங்க. வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் போங்க. வியூ பாயிண்ட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஆர்ச்செல்லாம் போட்டு பார்க்கிங்க்கெல்லாம் சார்ஜ் வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதான் வியூ பாயிண்டா பிரதர்? எங்கே வரைக்கும் போகலாம், எங்கே பெஸ்ட்டு? இருக்க டாப் பிளேஸ் தான் இருக்கிறதுக்கு, டாப் தான். ஓகே, ஸோ இங்கேருந்து பார்க்க தான் பெஸ்ட்டா இல்லை இங்கே ஒன்று பார்க்கலாம்? கீழே ரோட போனால் அங்கே மேட்டில் ஒன்று லாஸ்ட்டு. ஓகே, அங்கே ஒரு வியூ பாயிண்ட், ஒரு டெம்பிள், கோவில். வியூ பாயிண்ட்டு இது ஒன்று, கீழே ஒன்று, 2 வியூ பாயிண்ட், கோவில். பார்க்கிங்க்கு பே பண்ணியாச்சு. வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு மேலே போய் வியூ பாயிண்ட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். முன்னாடி பார்த்தீங்களா ஃபுல்லாக பள்ளம். இன்னும் கொஞ்சம் தூரம் வண்டி எடுத்துகிட்டு போனால் கீழே போயிடும் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. செம. இப்போ வந்து அந்த வாட்ச் டவர் மேலே ஏறி வந்துட்டேன். இங்கேருந்து பார்ப்போம் வியூ எப்படி இருக்குன்னு. ஓகே, ஃபுல்லாக க்ரீனரியாக இருக்குது. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மலைங்க தான். இதே நீங்கள் காலையில் வந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், க்ளவுடு ஃபுல்லாகவுமே கவராக இருக்கும். க்ளவுடு நம்ம கீழே இருக்கும், க்ளவுடுக்கு மேலே நம்ம இருப்போம். அந்த வியூ வந்து சூப்பராகவே இருக்கும்.
எனக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்க்குற இன்னொரு டவர். ஸோ இந்த இடத்துல வந்து 2 டவர் இருக்குது வியூ பார்க்குறதுக்கு. அப்புறமா ஒரு கோயில் ஒன்று இருக்குது கீழே இறங்கி போனீங்கன்னா. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த 3 விஷயம் ப்ளஸ் நிறையா கடைங்க இருக்குது, சாப்பிட்றதுக்கு நிறையா கடைங்க இருக்குது. அதே மாதிரி நிறையா சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸ்லாம், சின்ன பசங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. காலையில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம் இந்த இடம் ஃபுல்லாமே ஃபாகாக இருக்கும். படத்துலலாம் பார்த்துருப்பீங்களா அந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக இருந்திருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கிளியர் ஆகிடுச்சு. பட் ஆனால் இது வந்து டூ கமர்ஷியல், ப்ராப்பரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. ஸோ இங்கே வந்து சுற்றி பார்த்தாச்சு. இது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு சர்க்கிள். நம்ம வந்து அந்த பக்கமாக போனோம், இந்த பக்கமாக இப்போ சுற்றி வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம திரும்ப வெளில போகிறோம். இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்களா ஒரு ரோடு போகுது. நம்ம அந்த பக்கமாக தான் போனோம், அப்படியே சுற்றிட்டு இந்த பக்கமாக வந்துட்டோம். ஸோ இந்த இடம் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. நான் எதிர்பார்த்த விட பெருசாக இருக்குது. போகிற வழியிலே வந்து அந்த வியூ பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறையா இடம் இருக்கும். நம்ம வந்து கீழே இறங்கி நடந்து போகிற மாதிரி சூப்பரான இடம், மிஸ் பண்ணாதீங்க. இங்கே வந்து அப்படியே ரோடுக்கு பேரலாகவே வந்து நம்ம நடந்து போகிற மாதிரி அப்படியே இருக்கும், ஃபுல்லாமே நீட்டாக. இந்த பக்கம் வந்து பார்க்குற வியூ வந்து உண்மையிலே நிறையா சூப்பராகவே இருக்கும். வெறும் வியூ பாயிண்டில் போய் தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி போகிற வழியிலே வந்து நின்று பார்த்திங்கனாலும் வியூ சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து அந்த வியூ பாயிண்ட்லேருந்து கிளம்பிட்டேன் நான். இப்போ கீழே போயிட்டுருக்கேன். உண்மையிலே வெதர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, ஃபுல்லாக ப்ளூ ஸ்கை, ஒயிட் க்ளவுடு. அதே மாதிரி ரைட்டில் ஃபுல்லாக செம டீப்பு. உண்மையிலே ரோடு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் ஆக்சிலேட்டரே கொடுக்கல, வண்டி அதுவாக போகுது. ரோடும் ரொம்ப நல்லா போட்டிருக்காங்க. உண்மையிலே டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து செம்மையாக இருக்குங்க. இந்த இடத்துல செம கூட்டமாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த ஸ்டெப்பாக இருக்குல்ல இந்த வாலு, இது வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சரியான பேக்ரவுண்ட்னு நினைக்கிறேன். நிறையா பேர் நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் நிறையா பேர். இது வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு ஸ்பாட்டுன்னு நினைக்கிறேன் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஸோ இப்போ எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ திரும்ப ரிட்டர்ன் போயிட்டுருக்கேன். இப்போ வந்து நான் இன்னொரு விஷயம் காட்டணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏர்லி மார்னிங் இதே ரூட்டில் தான் வந்தேன், எவ்வளோ ஃபாகாக இருந்தது. இப்போ திரும்ப நம்ம அதே ரூட்டில் போகிறோம், எவ்வளோ ட்ரையாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ திரும்ப போகிற ரூட்டு பார்த்திங்கன்னா பாதி வந்து ஒரு சின்ன ஷார்ட்கட்டை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து இன்னும் ஷார்ட்டான டைமில் வந்து போய் சேர்ந்துடலாம் நம்ம கீழே. அதே மாதிரி ரோடு சின்னதாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இதுவே வந்து ரோடு பெருசு, இன்னும் போக போக வந்து ரோடு சின்னதாகவும் இன்னும் டீப் ஃபாரஸ்ட்டாக இருக்கும். ஸோ 10 கிலோமீட்டர் வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன ரோட்டில் ஓட்டுற மாதிரி இருக்கும். 10 கிலோமீட்டருக்கு அப்புறமா வந்து நான் காலையில் வந்தேன் பார்த்திங்களா, அந்த ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். ஸோ அந்த இடத்த வந்து நான் காட்டுறேன். நம்ம காலையில் வரும்போது எவ்வளோ ஃபாகாக இருந்தது, இப்போ எவ்வளோ ட்ரையாக இருக்குதுன்னு. அதுக்கப்புறமா நீங்களே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் ஏன் மார்னிங்கில் ஓட்டணும்னு நினச்சேன்னு. அதே மாதிரி நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கனாலும் மார்னிங்கில் வந்து ஓட்டணும்னு நினைப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது ரோடு. இப்போ நான் சூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ஷார்ட்கட் வந்து உண்மையிலே செம டெரராக இருக்குங்க. ரோடு வந்து ரொம்ப சின்னது, வளைவுலாம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதே மாதிரி கீழே போய்கிட்டே இருக்குது. ஃப்ளாட்டான ரோடே கிடையாது, அப்படியே கீழே தான் போகுது. அவ்வளோ டவுனில் வந்து என்ன சொல்கிறது, ஷார்ட் டைமில் கீழே போகிறோம் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். எவ்வளோ வளைவு இருக்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ டவுனாக இருக்குதுன்னு பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த ஹைவேக்கு வந்துட்டோம். நம்ம காலையில் வந்த அந்த ரோடு தான் வந்து இப்போ நடுவில் பாஸ் ஆகுது. ஸோ ரைட் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காலையில் வந்த ரோடு. இனிமேல் ரோடு வந்து சூப்பராக இருக்கும், பெரிய ரோடாக இருக்கும். நான் வந்து கம்பேர் பண்ணி காட்டுறேன் காலையில் வந்ததுக்கும் இப்போ ட்ரைவ் பண்ணுறதுக்கும். ஸோ இதாங்க வந்து நம்ம காலையில் வந்த ரோடு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே க்ளீனாக இருக்குல்ல. நம்ம ஆனால் காலையில் வந்தப்போ அவ்வளோ ஹெவி ஃபாகாக இருந்தது. கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் வண்டி தெரியும், அதுக்கப்புறம் வண்டியே தெரியாது, அந்த அளவுக்கு ஹெவி ஃபாகு. இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்குது.
ஓ இந்த இடம் ஞாபகம் இருக்குங்களா? இந்த டர்னிங் வந்து காலையில் நான் வரும்போது இந்த இடத்துல நின்று வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு தான் போனேன். காலையில் பார்த்தீங்கன்னா செமையானது. லெஃப்ட் சைடில் பார்க்குறீங்களா வீடியோ, இது வந்து காலையில். இப்போ ரைட் சைடில் பார்க்குறது வந்து மத்தியானம் 2 மணிக்கு. எவ்வளோ வித்தியாசம் இல்லை? செம்மையானதில்ல. ஸோ இதுக்கு தான் வந்து நான் காலையில் ஓட்டணும்னு சொல்லி முடிவு பண்ணேன். ஸோ காலையில் ஓட்டினீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த ஃபாகில் ஓட்டுறதுக்கு செம்மையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ ஐடியா கிடச்சிருக்கும் ஹில் ஸ்டேஷனில் வண்டி ஓட்டிங்கன்னா எந்த டைமை சூஸ் பண்ணணும்னு சொல்லி. ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த செக் போஸ்ட்டை தாண்டிட்டோம், ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டில். ஸோ இதுக்கப்புறம் வந்து ரோடு சூப்பராகவே இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் ட்ரை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஹைவே வந்துடும். அதுக்கப்புறம் நேராக வந்து சென்னை தான். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஐ ஹோப் யூ பீப்புள் என்ஜாய் திஸ் வீடியோ. அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்த பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம்.